அல்லேலூயா அல்லேலூயா அல்லேலூயா. ஜெபிக்கலாம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். அப்பா, எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த ஓய்வு நாளின் காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அப்பா, இந்த ஓய்வு நாளிலும் உம்முடைய பிள்ளைகளாகிய அடிமைகள் உம்மை மகிழ்ச்சியோடு நாங்கள் ஆராதித்து மகிமைப்படுத்தக்கூடிய விசேஷித்த கிருபைகளை தந்து நீர் எங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். அப்பா ஆண்டவரே, இந்த நாளிலும் ஆண்டவரே, பற்பல திசையிலிருந்து உம்மை தேடி வந்திருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வேண்டுதல்கள் விண்ணப்பங்கள் யாவும் உம்முடைய சமூகத்தில் கடந்து வரட்டும். அப்பா, நாங்கள் அறிகிறதற்கு முன்னே நீர் எல்லா தேவைகளையும் அறிந்திருக்கிறீர் என்று வேதத்தில் நாங்கள் வாசிக்கிறோம். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் என்று சொன்னீங்கப்பா. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். அப்பா, 1000 நாளை பார்க்கலும் உம்முடைய சமூகத்தில் வருகிற ஒரே நாள் நல்லதென்று நாங்கள் வேதத்தில் வாசிக்கிறோம். ஆம் தகப்பனே, எத்தனையோ பேர் கடந்த நாட்களை கண்டவர்கள் இந்த நாளை காண முடியாமல் போயிருக்கிறார்கள். அப்பா, இந்த நாளில் உம்முடைய விசேஷித்த கிருபை எங்களை உம்முடைய சமூகத்தில் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிற கிருபைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அப்பா, இன்னும் ஆண்டவரே, லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்கள் நீர் யார் என்று அறிந்து கொள்ளாமல் இருக்கும்போது அடிமைகளுக்கு இந்த ஒரு மாபெரும் சிலாக்கியத்தை கொடுத்து ஆண்டவரே, மெய்யான தேவனை ஆராதிக்கும்படியான ஒரு பாக்கியத்தை எங்களுக்கு கொடுத்திருக்கிறீரே அப்பா, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அப்பா, உமக்கு ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். ஆண்டவரே, எங்கள் ஆவி ஆத்ம சரீரங்களில் போராடுகிற அந்தகாரத்தின் இருளின் அதிகாரங்கள், பொய் அபிஷேகத்தின் கிரியைகள், அப்பா, அசுத்த ஆவியின் போராட்டங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவர் அழித்து இந்த ஓய்வு நாளில் ஒரு மெய்யான ஒரு விடுதலையை ஆண்டவரை நாங்கள் பெற்றுக்கொள்ள உதவி செய்வீராக. ஓய்வு நாளில் எத்தனையோ அற்புதங்களை செய்த தெய்வம் இன்று உம்முடைய சமூகத்தில் கடந்து வருகிற ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் அற்புதங்களையும் அதிசயங்களையும் காண செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன். வனாந்தரத்தில் வழியையும் அவாந்தர வழியில் ஆறுகளையும் உண்டு பண்ணுகிற தேவன், புதிய காரியங்களை எங்களுடைய வாழ்க்கையில் செய்கிற தெய்வம், அருமை இரட்சகரே உமக்கு ஸ்தோத்திரம். ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் உம்முடைய பிள்ளைகள் என்னென்ன எதிர்பார்ப்புகளோடு என்னென்ன வேண்டுதலோடு விண்ணப்பங்களோடு வந்திருக்கிறார்களோ ஆண்டவரே, நீர் அதையெல்லாம் ஆண்டவர் நிறைவேற்றி கொடுப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். பிள்ளை இல்லாத பிள்ளைகளுக்கு பிள்ளை செல்வங்களை கொடுத்த ஆண்டவர் ஆசீர்வதியும். திருமணமாகாத பிள்ளைகளுக்கு திருமண வாசல்களை ஆண்டவரே நீர் ஆயத்தப்படுத்தி கொடும். கடனோடு போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு கடன் சிறையிலிருந்து ஒரு விடுதலை கொடும். ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். புது இல்லம் கட்டுவதற்கு பிரயாசப்படுகிறவர்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் அதிசயங்களை காண செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன். படிக்கிற பிள்ளைகளை உம்முடைய ஞானத்தினால் நிரப்புவதற்கு ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, நாங்கள் கடந்து செல்லுகிற திசையெல்லாம் உமது சமூகம் எப்பொழுதும் எங்களோடு கடந்து வரட்டும். மோசையோடு சொன்னீங்களே அப்பா, என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதலை கட்டளையிடுவேன் என்று சொன்ன தெய்வம், எங்களுக்கு முன்பாக இருக்கிற கோணலானவைகளை எல்லாம் ஆண்டவர் செம்மையாக்கி, கரடு முரடானவைகளை சமமாக்கி அதிசயங்களை காண செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, ஒவ்வொருடைய தேவைகளை ஆண்டவர் சந்தியும். ஆண்டவரே, குடும்பங்கள் இருக்கிற போராட்டங்கள் மறைந்து போகட்டும். பிசாசின் அதிகாரங்கள் நிர்மூலமாகி போகட்டும். அப்பா, குடும்பங்களில் தேவ சமாதானம் உண்டாகட்டும். ஆண்டவரே, குடும்பங்களில் தேவ சமாதானத்தை கெடுத்து ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் அலக்களிக்கிற அசுத்தாவியின் போராட்டங்கள் நிர்மூலமாகட்டும். ஆவியானவரே, குடிவரி ஆவிகளெல்லாம் இயேசுவின் நாமத்தில் நிர்மூலமாகி போகட்டும். ஆண்டவரே, அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். பாடல் பாடுகிற பிள்ளைகளுக்கும் தாளந்துகளை கொடுத்து கர்த்தர் பயன்படுத்தும். ஆவியானவரே, இசை மீட்டுகிற பிள்ளைகளுக்கு ஆண்டவரை இன்னும் அதிக தாளந்துகளை கொடுத்து ஆண்டவர் ஆசீர்வதிப்பதற்காய் ஜெபிக்கிறேன். கர்த்தருக்கன்று எழும்பி பிரகாசிக்க உதவி செய்யும். ஆண்டவரே, அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். உமக்கென்று இசை மீட்டுகிற பிள்ளைகள் உமக்கென்று எழும்பி பிரகாசிக்க உதவி செய்யும். சத்ரு ஆண்டவரே ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். அப்பா, தீய வழிக்கு அழைத்து செல்லாதபடிக்கு ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். உமக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்ய விடாதபடிக்கு என் ஆண்டவர் பாதுகாத்து கொள்ளும். அப்பா, அது நிமித்தம் துக்கப்படுகிற ஆண்டவரே, குடும்பங்கள் இருக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கொடுத்து ஆண்டவரே ஒருமித்து தேவனை ஆராதித்து மகிமைப்படுத்தக்கூடிய ஒரு விசேஷித்த பாக்கியத்தை கர்த்தர் கொடுத்து ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். ஆவியானவரே, செய்தி கொடுக்கிற உம்முடைய மகனை மறைத்து நீர் மாத்திரம் வெளிப்படுவதற்காக நன்றி செலுத்துகிறேன்.
உம்முடைய வார்த்தைகள் புறப்பட்டு வரும்போது ஆண்டவரே, ஒவ்வொருடைய வாழ்க்கையில் போராடுகிற அந்தகார வல்லமைகள், இருளின் அதிகாரங்கள் அழிக்கப்படட்டும் என்று செபிக்கிறேன் அப்பா. எல்லா கட்டுகளையும் நீர் உடைத்தறியும்படியாய் செபிக்கிறேன் ஆண்டவரே. ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய வார்த்தை ஒவ்வொருடைய உள்ளத்திலும் கிரியைகளை நடப்பிக்கட்டும் என்று செபிக்கிறேன் ஆண்டவரே. எதிலிருந்து விடுதலை வர வேண்டுமோ அதிலிருந்து விடுதலையை கொண்டு வரட்டும் என்று செபிக்கிறேன் ஆண்டவரே. அப்பா, ஒலிவழி கருவிகள் எல்லாம் கர்த்தருக்கென்று பயன்படட்டும் என்று செபிக்கிறேன். சிறியவர் முதல் பெரியவர் வரைக்கும் கர்த்தர் யாவரையும் ஆசீர்வதியும். இன்று ஓய்வு நாள் ஆராதனைகள் எங்கெல்லாம் நடக்கிறதோ அங்கெல்லாம் உம்முடைய மகிமையின் பிரசன்னம் வெளிப்படட்டும். உம்மை தேடி வருகிற ஒவ்வொரு ஆத்மாக்களுடைய தேவைகளையும் ஆண்டவர் சந்தியும். அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். தாகத்தோடு வருகிற ஆத்மாவை நிரப்பி அனுப்புகிற தேவன் அப்பா. தாகமாய் இருக்கிறவர்களை என்னிடத்தில் வாருங்கள் என்று சொன்னீரே. ஜீவ தண்ணீரை கொடுக்கிற தேவன் ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய ஜீவ தண்ணீரால் ஒவ்வொருவரையும் நிரப்பி ஆசீர்வதியும் ஆண்டவரே. இந்த ஆராதனை தொடக்கம் முதல் இறுதி வரை கர்த்தருடைய மகிமையின் பிரசன்னம் இறங்கி வரட்டும் என்று செபிக்கிறேன். தடைகளை முற்றிலும் அப்புறப்படுத்தும். சகல துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம் இயேசுவின் மூலம் பிதாவே. ஆமென், ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. என்னை ஒரு நாளும் கைவிடருதே, எனக்கு நீ பூமியில் யாருமில்லா, நீ ஒழிக யாரிலும் ஆசிரியமில்லா, நின்னில் மாத்திரமானன்றே சரணமுமே. அந்த பாடலை நாம் கரங்களை தட்டி உற்சாகமாக பாடலாம். என்னை ஒரு நாளும் கைவிடருதே, எனக்கு நீ பூமியில் யாருமில்லா, என்னை ஒரு நாளும் கைவிடருதே, எனக்கு நீ பூமியில் யாருமில்லா, நீ ஒழிக யாரிலும் ஆசிரியமில்லா, நின்னில் மாத்திரமானன்றே சரணவுமே, நீ இல்லாத ஜீவியம் சூன்யமானு, நீ நயிக்கும் பாதையில் நடத்தேனமே. ஓ യേശുവേ, നിന്റെ പുണ്യനാമമെന്നും ഞാൻ, ഓ യേശുവേ, നിന്റെ പുണ്യനാമമെന്നും ഞാൻ പാടി സ്തുതിക്കും, ഞാൻ പാടി സ്തുതിക്കും, പാടി സ്തുതിക്കും, ഞാൻ പാടി സ്തുതിക്കും. പാവങ്ങളെല്ലാം നീ പൊറുക്കണമേ, പാവിയാം എന്നെ നീ കാക്കണമേ, പാവങ്ങളെല്ലാം നീ പൊറുക്കണമേ, പാവിയാം എന്നെ നീ കാക്കണമേ. അറിഞ്ഞും അറിയാതെയും തെറ്റു ചെയ്തു പോയി എന്നകൃത്യങ്ങൾ ഓർത്തു ഞാൻ അനുതപിക്കും. ഓ ശിക്ഷിക്കരുതേ, എന്നെ രക്ഷിക്കണമേ, കോപത്തോടെന്നെ നീ നോക്കരുതേ, നിൻ കരുണ എന്നിൽ നീ ചൊരിയണമേ. ഓ ശിക്ഷിക്കരുതേ, എന്നെ രക്ഷിക്കണമേ, കോപത്തോടെന്നെ നീ നോക്കരുതേ, നിൻ കരുണ എന്നിൽ നീ ചൊരിയണമേ. എന്നെ ഒരു നാളും കൈവിടരുതേ, എനിക്ക് നീ ഭൂമിയിൽ യാരുമില്ല, എന്നെ ഒരു നാളും കൈവിടരുതേ, എനിക്ക് നീ ഭൂമിയിൽ യാരുമില്ല, നീ ഒഴിക യാരിലും ആശ്രയമില്ല, നിന്നിൽ മാത്രമാണെൻ്റെ ശരണവുമേ, നീ ഇല്ലാത്ത ജീവിയം ശൂന്യമാണ്, നീ നയിക്കും പാതയിൽ നടത്തണമേ. ഓ യേശുവേ, നിന്റെ പുണ്യനാമമെന്നും
പാടി സ്തുതിക്കും, ഞാൻ പാടി സ്തുതിക്കും. ആദികളെല്ലാം നീ അകറ്റണമേ, അരുവിയാൽ എന്നെ നീ നിറയ്ക്കണമേ. ആദികളെല്ലാം നീ അകറ്റണമേ, അരുവിയാൽ എന്നെ നീ നിറയ്ക്കണമേ. അവിടുന്നെൻ്റെ എല്ലാം അറിയുന്നല്ലോ, എന്നപരാധം മറന്ന് അനുഗ്രഹിക്കും. അവിടുന്നെൻ്റെ എല്ലാം അറിയുന്നല്ലോ, എന്നപരാധം മറന്ന് അനുഗ്രഹിക്കും. ഓ ശിക്ഷിക്കരുതേ, എന്നെ രക്ഷിക്കണമേ. കോപത്തോടെന്നെ നീ നോക്കരുതേ, നിൻ കരുണ എന്നിൽ നീ സൊരിയണമേ. ഓ ശിക്ഷിക്കരുതേ, എന്നെ രക്ഷിക്കണമേ. കോപത്തോടെന്നെ നീ നോക്കരുതേ, നിൻ കരുണ എന്നിൽ